ஹலோ மக்களே, வணக்கம். ஸோ வெல்கம் பேக் அகைன் டு அ லெசன் ஃப்ரம் நேச்சர் எபிசோட் 4. அண்ட் இன்னைக்கான எபிசோடில் இந்தியாஸ் நேஷ்னல் ட்ரீ பேனியன் ட்ரீ ஆலமரத்தை பற்றி சில விஷயங்கள் அதுக்கிட்டேருந்து நாம் கற்றுக்கலாம். ஓகே, நம்பர் 1 ஃபர்ஸ்ட் திங் இஸ் ரெசிலன்ஸ் அண்ட் ஸ்ட்ரென்த். அதுக்கிட்ட இருக்கிற பலம், சக்தி மற்றும் மீள்தன்மை. அதாவது ஹவவர் த கிரேட் விண்ட் இட் மே பி, ஈவன் இட் இஸ் ஸ்ட்ராங். ஒரு புயலே இருந்தாலும் கூட அது நல்லா வலுவாக இருக்கிறதுனால சக்தியோட நிற்கும், நிலச்சி நிற்கும். ஸோ தட் இஸ் ஹவு வி ஷுட் பி. Whatever the challenges may be, how big or great the challenges may be, we should be strong enough and bold enough to face it and overcome it. Number 2 is selfless giving. தன்னலமற்ற தன்மை. It gives shadow, it gives shelter for animals, birds, and many people used to rest under the tree. ஸோ இந்த மாதிரி பறவை அனிமல்ஸுக்கு மட்டும்தான் கேட்டிங்கன்னா கிடையாது. It is also useful in many different ways for the economy of our country too. ஸோ ஒரு நாட்டுக்கே அது பல விதத்தில் உதவி செய்யுது. பட் ஸ்டில் இட் டசன்ட் எக்ஸ்பெக்ட் எனி திங் ஃப்ரம் அஸ். ஒரு மனிதர்கள்கிட்டேருந்து அது எதுவுமே எதிர்பார்க்காது. அது அதுவாட்டுக்காக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம கொடுக்குறதே நம்மளை வளர வைக்கும். ஸோ வி ஷுட் பி ஆல்வேஸ் ஹாப்பி இனஃப் அண்ட் ஜாய் இன் கிவிங் திங்ஸ் டு அதர்ஸ். தட் இஸ் வாட் செல்ஃப்லெஸ் கிவிங். அண்ட் ஃபைனலி நம்பர் 3 திங் இஸ் இன்டர் கனெக்டிவிட்டி, இணைந்திருந்தல். ஸோ ஆலமரத்தோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்திங்கன்னா அதோட விழுதுகள் தான். ஸோ த ஏரியல் ரூட்ஸ் ஃப்ரம் அ பேனியன் இஸ் த ஸ்பெஷல் ஐடென்டிட்டி ஃபார் அ பேனியன் ட்ரீ. ஸோ அந்த ஆலமர விழுதுகளுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது ட்ரங்க் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் எவ்ரி திங் இஸ் பேஸ்ட் அண்டர் தி ஃபவுண்டேஷன் விச் இஸ் ரூட்டட் இன்சைட். ஸோ ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பேஸை தான் எல்லாருமே ஷேர் பண்ணுறாங்க. ஸோ தட் இன்டர் கனெக்டிவிட்டி பிட்வீன் த பேனியன் ட்ரீ ஷுட் பி லேர்ன் பை அஸ். ஸோ நம்மளும் பல கலாச்சாரம் இருக்கலாம், பல மொழிகள் இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரி we should be united as like banyan tree. So we should have a very strong foundation as like these 3 things: resilience and strength, மீள்தன்மை மற்றும் சக்தி, செல்ஃப்லெஸ் கிவிங் தன்னலமற்ற தன்மை, அண்ட் இன்டர் கனெக்டிவிட்டி இணைந்திருந்தல். இந்த 3 விஷயத்தையும் ஒரு பேனியன் ட்ரீ கிட்டேருந்து நாம் கற்றுக்கலாம், நம்மளும் அப்ளை பண்ணலாம். ஸோ தட் we can also be successful in our own life. So yeah, that's it. Okay, bye bye, thank you so much and see you again soon in another episode of A Lesson from Nature. நன்றிகள்.